மக்களே, இன்னைக்கு மதியம் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணதுலேருந்து அக்கா என்னக்கா சர்ப்ரைஸ், என்னக்கா ஆஃபர் தீபாவளிக்கு உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான டைம் வந்தாச்சு. சர்ப்ரைஸ் இங்க இருக்கு. எப்போ இருக்கிற மாதிரி 500 ml ஹெர்பல் ஆயில் தான் இருக்கு. இதில் என்ன சர்ப்ரைஸ்? ఇక్కడ చూడు, கம்மிங் வீக்கெண்ட், அதாவது நாளைக்கு அக்டோபர் 11 and 12 சாட்டர்டே சண்டே வெப்சைட்டில் மட்டும் 500 ml ஹெர்பல் ஆயில் புக் பண்ணுற எல்லாருக்கும் சேம் ஹெர்பல் ஆயில் 100 ml ஃப்ரீ. இது என்ன பிரமாதம்? இது நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த ஆஃபர் தானே? உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. எதுக்கு இது புரியல? இந்த ஆஃபரில் பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லா ஆர்டர்ஸையுமே ஒரு பாக்ஸில் எழுதி போட்டு குலுக்கல் முறையில் 3 ஆர்டர்ஸை செலக்ட் பண்ணி அந்த 3 ஆர்டர் ஐடிக்கும் கோவை டு சென்னை கப்பிள் ஃப்ளைட் டிக்கெட் ஃப்ரீ. சர்ப்ரைஸ் போதுங்களா? இந்த ஆஃபர் வெப்சைட்டில் மட்டுமே. இந்த நட போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? என் சாய் மக்களே, ஹாப்பி தீபாவளி.